ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு ஷின்சான் ஸ்டோரிஸ். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த ஸ்கேரி லைன் அப்படிங்கிற எபிசோட் தான் ஷின்சானில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்கேரி லைன் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச எபிசோடு. ஆனால் இந்த எபிசோடில் என்ன சொல்ல வராங்கன்னு தான் புரியல. உங்களுக்கு புரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷின்சான் த ஸ்கேரி லைன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் எபிசோடு எடுத்தோன்னே நம்ம பிரின்சிபல் சார் தான் ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் எப்போயாச்சும் லைனில் நின்றுக்கிறீங்களா, உங்களுக்கு லைனில் நிற்கிறன்னா பிடிக்குமா அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு ஸோ டைட்டில் போட்டு ஆரம்பிக்கிறாங்க. எடுத்தோன்னே நம்ம ஷின்சான், நம்ம கசாமா மசாவெலாம் ரொம்ப சோகமாக போயிட்டுருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வழக்கம் போல் நம்ம நேனி வந்து விளையாட கூப்பிட்ருக்கா. என்ன விளையாடுவான்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் எல்லாம் சோகமாக நடந்து போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு லைன் நிற்கிது. ஸோ ஷின்சான் பார்த்தோன்னா அந்த லைன் பார்த்தோன்னே அவங்ககிட்ட போய் சும்மா பேசிகிட்டு இருக்கான். ஸோ அந்த 4 பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பதிலாக நீங்கள் இந்த லைனில் நிற்கிறீங்களா அப்படின்ட்டு அந்த 4 பேர் கேட்குறாங்க. அவங்க மூஞ்ச பார்த்தாலே கொஞ்சம் பயந்துக்கிட்டே கேட்குறாங்க. ஸோ ஷின்சான் பார்த்திங்கன்னா அப்படியே, ஷின்சானுக்கு தானே பொண்ணுங்களை பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும். ஷின்சானும் சரி அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ கசாமாலாம் சொல்கிறான், டே வேணாண்டா போகலாம் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அவங்க 4 பேரும் ரொம்ப கெஞ்சி கேட்டனால இவங்களும் சரி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அவங்க 4 பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் அவங்க மூஞ்சில் ஒரு பயம் தெரியுது. ஸோ அதுக்கு பதிலாக இவங்க வந்து ஸோ அந்த லைனில் நின்றாங்க. யார்? ஷின்சான், கசாமா, மசாவ், போ, இந்த 4 பேர் நின்றாங்க. ஸோ அவங்க நிற்கும் போது ஒரு லைட்டிங் மாதிரி சல்லுன்னு ஒரு லைட்டிங் மாதிரி வருது. ஸோ அந்த 4 பேர் அப்படியே ஓடுறாங்க. ஸோ இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷின்சான் இது என்ன லைன் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த 4 பேர் இது என்ன லைன்லாம் தெரில, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்படின்ட்டு அவங்க பாட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ மசாவுக்கு முன்னாடி நிற்கிறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது என்னது, உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னு அந்த புரியலை. ஸோ இந்த பக்கம் அப்படியே பார்க்குக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேனி பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கா. யாரா இவங்க இன்னும் வரல அப்படின்ட்டு அவள் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கா. ஸோ இந்த பக்கம் அப்படியே லைனில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த லைனில் நிற்கிறவங்களும் ரொம்ப வித்தியாசமாக இருக்காங்க. ஸோ கசாமா என்ன சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இங்கே நிற்கிறதே பிடிக்கல, வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மசாவுக்கு முன்னாடி நிற்கிறவர் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் இங்கே போகிறது, இந்த லைன் அவுட்டு போடுறது வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ கசாமாவும் பார்த்திங்கன்னா, கசாமா எல்லாருமே ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லோரும் பயந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இவங்க எல்லோரும் சரி நம்ம இந்த லைன் அவுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பேசுகிறாங்க. ஸோ ஷின்சான் என்ன சொல்கிறா அப்படின்னு பார்த்திங்கன்னா, இல்லை கொஞ்ச நேரம் இருப்போமே அப்படின்னு சொல்கிறான். இவங்க எல்லோரும் சரி நம்ம இந்த லைன் அவுட்டு போயிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா இவங்களால் அந்த லைனை விட்டு போகவே முடியலை. ஸோ இவங்களால் அந்த லைனை விட்டு போகவே முடியலை. ஸோ அந்த மசாவுக்கு முன்னாடி நிற்கிறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த லைனை விட்டு அவங்களால போகவே முடியாது. ஸோ இந்த லைனை விட்டு உங்களால் போகவே முடியாதுன்ட்டு ஒரு ஸ்கேரியாக சொல்கிறாரு. இவங்க எல்லாம் அப்படியே பயந்துடுறாங்க. ஸோ அவர் சொல்கிறத பார்த்தாலே இவங்க எல்லாம் பயந்துடுறாங்க. ஸோ இப்போ கசாமா கேட்குற அந்த முன்னாடி இருக்கிறவர்கிட்ட இந்த லைனை விட்டு எப்படி தான் போக முடியும் அப்படின்ட்டு அவன் கேட்குறான். ஸோ அந்த முன்னாடி உள்ளவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பதிலாக இந்த லைனில் வேறு யாரையாச்சும் நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ போ சொல்கிறா, ஸோ இதனால தான் அந்த அக்கா அவங்களுக்கு பதிலாக நம்மளை நிற்க வச்சுருக்காங்களா அப்படின்னு கேட்குறான் போ. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நிறையா பேர் நடந்து போயிட்டுருக்காங்க ரோட்டில், கத்தி கூப்பிட்றாங்க, யாருக்குமே தரல. அப்போ தான் கரெக்டாக நம்ம நெனாக்கோ அக்கா வராங்க. ஷின்சான் பார்த்துட்டு நெனாக்கோ அக்காவை பார்த்துட்டு அவன் ஓடிடுறான். அவனால் லைனை விட்டு போக முடியுது. எல்லாருமே யோசிக்கிறாங்க, இவன் எப்படி லைனை விட்டு போனான் அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும் போது அப்போ தான் போ நம்ம கரெக்டாக சொல்கிறான். ஸோ அவன் நெனாக்காவும் உண்மையிலே லவ் பண்ணுறான், அதனால தான் அவனால் லைன் அவுட்டு போக முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். ஸோ முன்னாடி இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த லைன் அவுட்டு ஒருத்தன் போடுறதே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ இவங்க எல்லாம் போக நினைக்கிறாங்க, இவங்களாலாம் போக முடியல. ஸோ அப்போ தான் கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம ஐச்சான் பார்த்திங்கன்னா காரில் வந்து இறங்குறா. ஸோ நம்ம ஐச்சான் பார்த்திங்கன்னா காரில் வந்து இறங்குறா. ஸோ மசாவை பார்த்திங்கன்னா ஐச்சான், ஸோ நானும் ஐச்சான் மேலே உண்மையான லவ் வச்சுருக்கேன், நானும் இந்த லைன் அவுட்டு போகிறேன் அப்படின்னு மசாவை லைன் அவுட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவனால் லைன் அவுட்டு போக முடியல. அப்போ தான் கசாமா சொல்கிறேன், அப்போனா நீ வந்து ஐச்சான் மேலே உண்மையான லவ் வச்சிருக்கல அப்படின்னு நம்ம கசாமா சொல்கிறான். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லைன் வந்து இவங்க 3 பேரும் ஆட்டோமேட்டிக்கலாக இழுக்குது. ஸோ இந்த சைடு அப்படியே நம்ம பார்க்குக்கு வந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம நேனி ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சிட்டா.
ஸோ ரோல் ஓவர் அப்படின்ட்டு அந்த பேப்பரில் எழுதுகிறான். ஸோ அப்படி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அவங்களால இந்த லைனை விட்டே போவே முடியல. அப்போ தான் கரெக்டாக நம்ம ஷின்சான் வரான். ஸோ ஷின்சான் என்ன சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெனாகாக்காவுக்கு பார்ட் டைம் ஜாப் இருக்காண்டா அப்படின்னு சொல்கிறான். அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். ஸோ கசாமா பார்த்தீங்கன்னா நீ யாரையாச்சும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறான். ஸோ கூப்பிட்டு வரல அப்படிங்கிறான். அப்படியே நம்ம ஷின்சான் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவனும் இந்த லைனுக்குள்ளே வந்துட்டான். அது கசாமா சொல்கிறா, டே நீ தானோட எனக்கு ஹெல்ப்பாக ஒரே ஆள் இருந்தீங்க, நீனே இப்போ லைனுக்குள்ளே வந்துட்டியடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஷின்சான் திருப்பி வெளில பார்க்குறான். அவனால் போவே முடியல. இவங்க 4 பேரையும் அந்த லைன் ஆட்டோமேட்டிக்கலாக இழுத்துக்கிட்டே போகுது. அப்படியே பார்த்திங்கன்னா அந்த லைன் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோருக்குள்ளே எல்லோரும் போகிறாங்க. ஸோ இந்த கசாமா பார்க்குறான், அந்த ஸ்டோருக்குள்ளே போகிறவங்க யாருமே திருப்பி ரிட்டர்னே வரல அப்படின்னு சொல்கிறான். ஸோ இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப பயமாக போச்சு. போக போக ரொம்ப இருட்டாயிட்டே போகுது அந்த ஸ்டோர்கிட்ட. ஸோ அந்த முன்னாடி இருக்கிறவர் பார்த்திங்கன்னா திருப்பி சொல்கிறாரு, உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மசாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துடுறான். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாருமே போயிட்டாங்க. இப்போ மசாவு மட்டும்தான் முன்னாடி இருக்கா. கசாமா என்ன சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ தாண்டா ஃபஸ்ட்டு போவ அப்படின்னு சொல்கிற. மசாவுக்கு இன்னமும் தூக்கி வாரி போட்டுருது. ஒவ்வொருத்தராக போகிறாங்க. இவங்களோட டேர்ன் வர இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. ஸோ கரெக்டாக அந்த மசாவுக்கு முன்னாடி உள்ள பார்த்திங்கன்னா நான் உள்ளே போகிறேன், உங்களுக்காக நான் உள்ளேருந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது கசாமா நீங்கள் ஒன்றும் வெயிட் பண்ண வேணாம்ப்பா அப்படிங்கிறான். ஸோ கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம நேனி வந்துடுறா. நேனி வந்துட்டு என்ன நான் பார்க்கில் அவ்வளோ நேரமும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் வரவே இல்லையா, நான் எங்களுக்காக கஷ்டப்பட்டு ஸ்கிரிப்டெல்லாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது இவங்க யாருமே முன்னாடி போகலை. அதனால அந்த ஸ்டோரே பார்த்திங்கன்னா இவரை பிடிச்சி இழுக்குது. ஸோ காற்று மாரி பிடிச்சி இழுக்குது. ஸோ கரெக்டாக அப்படி பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே இழுக்குது அந்த ஸ்டோரு. அப்போ தான் நம்ம நேனி ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுருந்தால அந்த ஸ்கிரிப்டெல்லாம் அந்த ஸ்டோருக்குள்ளே பறந்துக்கிட்டு போகுது. அந்த அவள் எழுதி வச்சுருந்த ஸ்கிரிப்டெல்லாம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அவள் வந்து ரோல் ஓவர் அப்படின்ட்டு எழுதி வச்சுருந்தால அது போய் அந்த செவுத்துல போய் பச்சக்குன்னு ஒட்டிக்குது. ஸோ இதனால் அந்த ஸ்டோரி என்ன நினச்சிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், லைனோட ரோல் ஓவர் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு ஸோ கதவு மூடிடுது. அப்பாடா நம்ம எல்லாம் சேஃப்டா அப்படின்ட்டு இவங்க எல்லாம் நினச்சிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி லைனில் வந்து நின்னாங்களும் நம்ம எதுக்கு இங்கே நிற்கிறோம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு அவங்களாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோரே மறைஞ்சிது. ஸோ சூரிய வெளிச்சம் பட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நேனி என்ன சொல்கிறா அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வச்சுருந்த ஸ்கிரிப்டெல்லாம் தொலைஞ்சு போச்சு அப்படின்ட்டு அழுகிறா. ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம பிரின்சிபல் சாரை காமிக்கிறாங்க. நேனி பார்த்திங்கன்னா ஒரு டேலண்டான நேனி பார்த்திங்கன்னா ஒரு லக்கில் எல்லாத்தையுமே காப்பாற்றிட்டா. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாச்சும் இந்த லைனை பார்த்தீங்கன்னா ஸோ என்ன லைன் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த லைனில் போய் நில்லுங்கன்ட்டு ஒரு ஸ்கேரியாக பேசுகிறாரு. ஸோ எந்த ஒரு ஸ்கேரியான எபிசோடாக இருந்தாலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரின்சிபல் சார் தான் வராரு. ஸோ அந்த பிரின்சிபல் சாருக்கு தெரிஞ்சிருக்கும் போல் அவருக்குள்ளே ஏதோ அவரே ஒரு பேயின் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க அந்த எபிசோடை அதோட முடிச்சுக்கிறனால நான் இந்த எபிசோடை இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ பை காய். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம்.